twist, blend and enjoy your drink. So recently Braden World la irundha Fito Squash அப்படிங்கற ஒரு ரீசார்ஜபிள் blender தான் அமைச்சிருந்தாங்க. இது ஒரு ஆண்டியான blender. So இந்த பேக்கேஜ்ல உங்களுக்கு ஒரு சார்ஜிங் கேபிள், ஒரு லீக் ப்ரூஃப் லிட், அதுக்கு அப்புறமா blender with glass jar கிடைக்கும். ஹேண்டில் பண்ணவும் சரி, லுக் வைஸும் சரி, செம ஸ்லீக்காகவும் செம ஈஸி டு யூஸாகவும் இருக்குது. இது ஒரு காம்பேக்டான பிளெண்டர். இது ஸ்ட்ராபெரி சீசன்றதுனால நான் ஃபஸ்ட்டு ஸ்ட்ராபெரி ஜூஸ் தான் ட்ரை பண்ணேன். வித்தின் செகண்ட்ஸ் என்னோட ஃப்ரெஷ் ஜூஸ் எனக்கு கிடச்சிருச்சு. லீக்கேஜ் பற்றி நீங்கள் இந்த பிளெண்டரில் கவலையே பட வேணாம். பிகாஸ் நீங்கள் ப்ராப்பராக ஸ்க்ரூ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு டபுள் பிங்ஸ் ஆஃப் ப்ளூ லைட்ஸ் எரியும். ஸோ அது எரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் கிரைண்ட் பண்ண முடியும். ஃப்ரூட் ஜூஸஸ் மட்டும் இல்லாமல் நாங்கள் ஓரியோ ஷேக்ஸும் ட்ரை பண்ணோம். ஸோ எந்த க்ரம்பிள்ஸ் இல்லாமல் எங்களுக்கு ஃபைன் ஸ்மூத்தி கிடச்சிது. என் அம்மாவும் ஸ்பைசஸ் அரைக்க யூஸ் பண்ணிட்டு ரொம்பவே ஈஸி டு மெயின்டைன் சொன்னாங்க. இது அவ்வளோ ஸ்பேஸும் அடைக்காது. அண்ட் லீக் ப்ரூஃப் லிட்டும் இருக்கிறதுனால நீங்கள் ஜிம், காலேஜ், ஒர்க்குக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே போர்ட்டபுளாக இருக்கும். நான் ப்ராடக்ட்டோட லிங்கை நான் என் பயோவில் போஸ்ட் பண்ணுறேன். ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணிருக்க கோடை யூஸ்